ஐஎஃப்பி ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷினு 10 இயர்ஸ் ஓல்டு மிஷினு. கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னென்னா வாஷ் ஓடலன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தாங்க. போயிட்டு செக் பண்ணி பார்த்ததில் ட்ரம் செட்டு உடஞ்சி போயிருந்தது. நியூ ட்ரம் செட் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக ஒர்க் ஆகுது. வாஷர் இன்சிஸ்பின் எல்லாமே ஓடுது. அப்படியே ஒரு க்ளீனிங்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். சென்னையில் எதனா சர்வீஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் கால் பண்ணுங்கள். சென்னையில் எங்கே இருந்தாலும் வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.